Hare Krishna, Kamala Mataji. Audio, video clear irukka? Clear Mataji. Okay, thank you. Hare Krishna, ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே 12 படிக்க போகிறோம். சின்ன சாப்டர் தான், 20 ஸ்லோகாஸ் தான் இருக்குது. ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நித்தினாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. हरे कृष्णा. நேற்றுக்கு சாப்டர் 11 படித்தோம், விஸ்வரூப தரிசனம். ரீகேப் ஒரு சின்னதாக ஒரு 4 லைன்ஸில் சொல்கிறேன். அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கிய பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறாக அவரது தனது தெய்வீக தன்மையை தெள்ள தெளிவாக நிலைநிறுத்தினார். மேலும் அனைத்து அழகுடன் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் இந்த ரூபத்தை காண முடியும். ஓகே, அந்த கண்ணுக்கு ஒரு தெய்வீக கண்கள் வேணும்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இருந்தால் தான் நம்ம பார்க்க முடியும் அவரை அப்படின்னு சொல்கிறோம். அந்த தெய்வீக கண்களுக்கு பேர் என்ன? திவ்ய சக்திஷு. ஓகே, அதுவும் நேற்றுக்கு படித்தாச்சு. இன்னைக்கு சாப்டர் 12 படிக்க போகிறோம். அதை பற்றி ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். பகவான் கிருஷ்ணனுக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்கிறார்கள். பக்தி யோகத்தின் கடைசி அத்தியாயம் இந்த சாப்டர்ல. பக்தி யோகம் தெரிந்து கொள்ள இதை விட வேறு அத்தியாயம் இல்லை. இது சின்ன சாப்டர் தான், இதை விட வேறு அத்தியாயம் கிடைக்காது. இதுவே பெஸ்ட் அத்தியாயம் ஃபார் பக்தி யோகம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. நமக்கு பக்தியை பற்றி மொபைல் ஃபோன் இருக்குது, சிக்னல் கிடைக்கல அப்படின்னாக்க என்னது? அது வேஸ்ட்டாக போகுது. அதே மாதிரி பக்தி யோகத்தில் நமக்கு சிக்னல் என்ன? நவவித பக்தி. அதை கிடைக்கலனாக்க நமக்கு பக்தியில் நம்ம முன்னேற முடியாது. ஈஸியஸ்ட் வே அதுக்கு பகவான் அடையிறதுக்கு சாண்டிங். இந்த கலியுகத்தில் வேறு எங்கேயுமே கோயிலுக்கு பண்ணால் ஒரு இடத்துக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், யாகம் பண்ண வேண்டாம், எல்லாம் வீட்டில் உட்காந்தபடியே சாண்டிங் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் ஒரு நாளைக்கு ஒரு மாலையாவது ஜபம் பண்ணுவோம். ஓகே. நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா என்ன? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பக்தி தொண்டை எப்படி ஆரம்பிப்பது? முதல்ல பக்தி தொண்டை ஆரம்பிக்கிறதுக்கு சாண்டிங், முதல்ல சாண்டிங் பண்ணணும், அப்புறம் தென் அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணா. ஓகே. ஸோ இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் பேர் பக்தி யோகம். இது பில்வமங்கல தாக்கூர் படம். அப்புறமா அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிச்சே சொல்லலாம். நேற்றுக்கு படித்தது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணர்கிட்டம் கூறினார். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை காட்டினார். யூனிவர்சல் வடிவத்தில் அர்ஜுனோட பார்வை எப்படி இருந்தது, அந்த யூனிவர்சலில் அவரோட அனுபவம், கிருஷ்ணாவின் பதில் என்ன, அர்ஜுனனின் ஜபங்கள், கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை, அது பார்த்தோம். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டரில் சின்ன சாப்டர் தான். 1வது ஸ்லோகத்துலேருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் பக்தி வர்சஸ் உருவமற்ற நிலை. உருவம் இல்லாததுக்கு பேர் இம்பர்சனலிசம். உருவமற்ற நிலைக்கும் அதை தான் இன்னைக்கு படிக்க போகிறோம். 12th சாப்டரில் 1 and 7 பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள். அது 8வது ஸ்லோகத்துலேருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் 13லேருந்து 20 வரைக்கும். ஸோ 12.1 படிக்கலாம் முதல்ல. கமலாஜி. हरे कृष्णा कमला जी. Yes, Mataji.
Arjuna uvacha evam satatayuktaye bhaktatvam paryupasate echapyaksharam avyaktam tesam ke yoga vittamaha. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவர்களா? எப்போதுமே உருவத்தை வச்சு இந்த கிருஷ்ணரை நினைச்சு பார்க்கிறோம். அது ரெண்டு தினசு இருக்கு இல்லையா, அருவவாதிகள் ஒண்ணு, யார் பக்குவமானவர்கள் ரெண்டு பேர்ல அப்படின்னு கேட்கிறார். அருவ பிரம்மனை வழிபடுவாரா, இல்லை எப்போதுமே கிருஷ்ணரை நினைச்சிட்டு பக்தி தொண்டில் இருப்பார், ரெண்டு பேர்ல யாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது தனது தனிப்பட்ட உருவம், அருவம் மற்றும் விஸ்வரூபத்தை விளக்கி கிருஷ்ணர் எல்லாவித பக்தர்கள் மற்றும் யோகிகளை பற்றியும் விவரித்துள்ளார். ஆன்மீகவாதிகள் பொதுவாக ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படலாம். அருவவாதிகள் ஒரு பிரிவினர், அதாவது உருவத்தை வழிபடுவோர் மற்றொரு பிரிவு. அருவவாதிகள்னு ஒரு பிரிவினர், இன்னொருத்தர் உருவத்தை வழிபடுவோர், உருவத்தை வச்சு, அதாவது ஒரு சிலையை வச்சுட்டு அதை வழி. இன்னொருத்தர் அருவவாதிகள் பேர். அவள் அருவவாதிகளும் பக்தியில தான் ஈடுபட, ஆனால் வித்தவுட் உருவம் வச்சுன்னு பண்ணிருப்பாள். உருவத்தை வழிபடும் பக்தன் தனது முழு சக்தியுடன் பரமபுருஷ சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். அருவவாதியும் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஆனால் கிருஷ்ணருடைய நேரடி சேவையில் அல்லாமல் தோன்றாத அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் அவன் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஓகே. புருஷரை பக்தி தொண்டின் மூலம் நேரடியாக வழிபடுபவர் உருவவாதிகள் எனப்படுவார்கள். அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படுவார்கள். தனக்கு செய்யும் பக்தி தொண்டே சிறந்தது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். எஸ் மா, 12.2 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச்ச மய்யாவேஷ மனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதாத் தே மே யுக்ததமா மதாஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் தான். தனது தனிப்பட்ட உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். அவளுக்கெல்லாம் நல்ல பக்குவ நிலையை அடைஞ்சவா அப்படின்னு நான் கருதுகிறேன் அப்படிங்கிறார். எவன் ஒருவன் தனது தனிப்பட்ட உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தன்னை வழிபடுகிறானோ அவனை யோகத்தில் மிகச் சிறந்தவனாக கருதப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் தெள்ள தெளிவாக அர்ஜுனனுக்கு விடையளிக்கிறார். உன் மனதை என்னிடமே வைத்து புத்தியை என்னிடமே செலுத்துவாயாக, நீ என்னிடமே தங்கிவிடுவாய், இதில் சந்தேகமே இல்லை. ஒருவேளை உன் மனதை நிலைநிறுத்த முடியாவிட்டால் நீ என்ன பண்ணணும், இல்லை பகவான்கிட்ட இப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி இப்படி பண்ண முடியல அப்படின்னு சொல்றோம்னா, அபியாச யோகம் என்ற பயிற்சி முறையினால் என்ன அடைய முடியும், அதை செய், அதில் அடையிறதுக்கு முயற்சி செய். அத்தகைய அபியாச முறையும் செய்ய முடியவில்லை என்றால் எதற்காக கர்மாக்களை செய்வதில் ஈடுபடுவாய? செய்கிற காரியங்களாம் பகவானை நினைச்சுங்க கர்மாக்களை செயல்களை ஈடுபடுவாயாக. எதற்காக கர்மாக்களை செய்தாலும் சித்தி அடைவாய். இதையும் செய்ய முடியாவிட்டால் அதையும் செய்ய முடியல, வரிசையா 3 இது கொடுத்துருக்கிற ஆப்ஷன், அந்த 3 நம்மளால பண்ண முடியாட்டா கூட கர்மயோக முறையை பின்பற்றி மனதை கட்டுப்படுத்தி சகல கர்ம பலன்களையும் தியாகம் செய்யலாம். ஓகே. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனூருக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமன் நோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகிறார்கள். ஓகே. அவளும் அடைய முடியும் அந்த மாதிரி குளம். இந்த ஸ்லோகத்துல இதுல என்ன, இந்த ஸ்லோகம் கொடுக்கலனாலும் வெறும் புரோஸ்தான் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டப்படும் முறையில் இறைவனை அணுகுவோன் புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். கிருஷ்ணரிடம் பூரணமாக சரணடைவதற்கு முன்பே ஏராளமான தவங்களை மேற்கொள்ள வேண்டும். கொஞ்சம் இதுல புக்ல சொல்லிட்டோமா மீனிங் பர்ஃபெக்ட். ஒரே நிமிஷம். ஓகே, 5வது. ஓகே.
Yes, Kamalaji. 12.5 படிங்க. Yes, Mataji. क्लेशोदिक्कतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् देहवद्भिरवाप्यते. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவரது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். இந்த உடலை வச்சிருக்கிறவர்களுக்கு ரொம்ப சிரமம், அதாவது பண்ண முடியாதுன்னு, அது கொஞ்சம் கடினமானது. சிந்தனைக்கு எட்டாததும் தோன்றாததுமான பரமபுருஷன் அருவத்தன்மையின் பாதையை பின்பற்றும் ஆன்மீகவாதிகள் ஞான யோகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகே, தெருவில் ஒரு தபால் பெட்டியை பார்க்குறோம். நம்ம அந்த கடிதங்களை அந்த பெட்டியில் போட்டால் அது போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடும் இல்லையா? அது நேச்சுரலாகவே கரெக்டாக போயிடும். அது நீங்கள் போடுற அந்த லெட்டர் பாக்ஸில் போடுற லெட்டர் வந்து ஒரு யூஸ் பண்ணாத ஒரு தபால் பெட்டி எங்கேயாவது இடத்துல இருந்தது, அதுக்குள்ளே போட்டால் அது போக வேண்டிய போகிற இடத்துக்கு போய் சேருமா? அது போய் சேராது. அது போலவே அர்ச்ச விக்கிரகம் பரமபுருஷனின் ஒரு அவதாரம். அர்ச்ச விக்கிரகம் இவ்வுருவத்தின் மூலம் இறைவன் சேவையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் சர்வ சக்திமான், அனைத்து சக்திகளையும் உடையவர். புரியுறதா? தபால் பெட்டியில் போடுற லெட்டர் எப்படி டைரெக்டாக போய் சேர்றதோ அந்த மாதிரி இந்த உருவத்தை நம்ம வழிபட்டால் நம்ம டைரெக்டாக பகவானை அப்ரோச் பண்ணலாம்னு அப்படின்னு சொல்கிறோம். இந்த அருவபாதிகள் வழிபடுறது இந்த மாதிரி ஞானிகள்னு அழைக்கப்படுகிறார்கள், ஞான யோகிகள்னு. அதெல்லாம் பண்ணுறதுனாக்க நமக்கு கஷ்டம். அதாவது ஒரு லெட்டர் பாக்ஸில் போட்டுடுறோம், யூஸ் பண்ணாத லெட்டர் பாக்ஸில், அதுலேருந்து அந்த லெட்டர் போய் சேராது. அது போய் சேரணும். எப்போ சேரும்? அந்த லெட்டர் பாக்ஸ் யாராவது ஒருத்தர் ஓப்பன் பண்ணி யாராவது போட்டுக்கலாம் பார்த்து எடுத்து 1 மாதம் 2 மாதம் கழித்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அதை எடுத்து போய் டெலிவர் பண்ணிவிடுவான். பட் இட் வில் டேக் டைம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு வந்து இந்த மாதிரி அருவபாதிகள், அதனால் உருவம் உள்ள அந்த விக்கிரகத்தை வழிபடுறது விசேஷம். டைரெக்டாக யூ கேன் ரீச் த பாடி. அதுதான் இதுக்கு வந்து அதுக்கு இதில் சொல்லுவேன். ஒரு உயிர்வாழியின், அதாவது ஜீவாத்மாவின் தனித்தன்மை நித்தியமானதாகும். அவன் ஆன்மீக முழுமையுடன் ஐக்கியமாக விரும்பினால் அவன் தன் சுய இயற்கையின் நித்தியத்தன்மை, அறிவுத்தன்மை ஆகியவற்றை உணரலாமே தவிர ஆனந்தம் என்னும் தன்மையினை உணர முடியாது. ஞான யோக வழிமுறையை மிகவும் தேர்ச்சி பெற்ற அத்தகைய ஆன்மீகவாதி ஏதேனும் ஒரு பக்தனின் கருணையை பெற்றால் பக்தி யோகத்தில் நிலைக்கு வந்து அடைய முடியும். அப்போது கூட அவனது நீண்ட கால அருவவாத பயிற்சி அவனுக்கு தொல்லையாகவே அமைகிறது. ஏனெனில் அவனால் அத்தரசினை முழுமையாக கைவிட முடியாது. எனவே உடலை உடைய ஆத்மாவை பொறுத்தவரையில் பயிற்சியின் போது சரி, உணர்ந்த பிறகும் சரி, அவ்வியக்தம், அதாவது அருவத்தன்மை அவனுக்கு எப்போதும் தொல்லையே. உயிருள்ள ஒருவருக்கு ஜீவாத்மாவிற்கும் சற்று சுதந்திரம் உள்ளது. அருவத்தன்மையினை உணர்வது தனது ஆனந்தமயமான ஆன்மீக இயல்பிற்கு எதிரானது என்பதை அவர் தெளிவாக அறிய வேண்டும். இம்முறையை யாரும் ஏற்கக்கூடாது. ஏனெனில் பக்தி தொண்டில் ஒருவனை முழுமையாக ஈடுபடுத்தும் கிருஷ்ண உணர்வே ஒவ்வொரு தனிப்பட்ட உயிர் வாழிக்கும் மிகச்சிறந்த வழிமுறையாகும். இந்த பக்தி தொண்டினை ஒருவன் அலட்சியப்படுத்த விரும்பினால் அவன் நாத்திகனாக மாறிவிடும் அபாயம் உள்ளது. எனவே சிந்தனைக்கு எட்டாததும் புலன்களுக்கு அப்பாற்பட்டதுமான அருவத்தன்மையின் மீது கவனத்தை செலுத்த வழிமுறை இந்த ஸ்லோகத்தில் சொல்லுது. என்றுமே எனக்கு ஊக்குவிக்கப்படக்கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த கலியுகத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த முறையை சிபாரிசு செய்யவில்லை அப்படின்னு நமக்கு இந்த ஸ்லோகத்துக்கு பர்பட்ல வந்து கொடுத்துருக்கு, பொருள் உரையில. இதுவும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். Yes, ma. 12.6 and 7 படிங்க கமலாஜி. Yes, Mataji. एतु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषाम् अहं समुद्धर्ता मृत्युसंसारसागरात् भवामि न चिरात् पार्थ मय्यावेशित சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ ரித்தாவின் மகனே, அவர்கள் பிறப்பு இறப்பு எனும் கடலிலிருந்து
உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். ஓகே, அவளெல்லாம் பிறப்பு இறப்புங்கிறது அவர் வழிபடுறவளை அவர் பிறப்பு இறப்புங்கிறது இருக்காது. அவர் நேர அவர்கிட்ட நம்ம கோலோகம் போக முடியும் அப்படிங்கிற பாயிண்ட் தான் அதுல இருக்கு. கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவன் அவருடைய நேரடியான உறவில் வாழ்கிறான். அவனது நிலை ஆரம்பத்திலிருந்தே தெய்வீகமானது என்பதில் ஐயமில்லை. இறைவனின் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. பக்தன் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது கிருஷ்ணரும் அவரது அந்தர சக்தியும் அவரது நாவில் நடனமாடுகிறார்கள். கிருஷ்ணருக்கு உணவு படைக்கும் போது அந்த உணவுப் பொருளை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறார். பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ணமயமாகிறான். ஸோ எந்த சாப்பாடு பண்ணினாலும் அதை கிருஷ்ணருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டாலே போகிறோம். இல்லைன்னா கொண்டு போய் பகவானுக்கு தப்பில் வச்சு நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதத்தை சாப்பிட்டாலே அதுவும் பண்ணினாலும் கிருஷ்ணமயமாக முடியும். ஓகே, இந்த இதில் பக்கத்தில் ஒரு பிக்சர் இருக்கு. அதில் கிருஷ்ணர் அந்த யாரோ இதுங்கிற அவளுக்கு கை கொடுக்குற மாதிரி ஒரு பிக்சர் இருக்கு. அவன் ஆற்றுல மூழ்கி போயிட்டான். ஆற்றுலையோ கடல்லையோ மூழ்கியிருக்கான். அவனை இப்போ காப்பாற்றுறதுக்காக கிருஷ்ண பகவான் மேலேருந்து வர்றார். அவன் இந்த மூழ்கி இருக்கிறவன் இஸ் தூய பக்தர், பியூர் டிவோட்டி. அவனை காப்பாற்றுறதுக்கு அதாவது நம்ம பகவான்கிட்ட போய் நம்மளை காப்பாற்றி நம்ம கேட்கவே வேண்டாம். கிருஷ்ண பகவான்கிட்ட எல்லாம் அவரே ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு தெரியும் யாருக்கு என்னென்ன எப்பப்படும். ஒன்று நம்ம சாண்டிங் பண்ணிட்டு நம்ம ரெகுலராக பண்ணியிருந்தா நமக்கு எப்போ நன்மை தரணும், எப்போ கெடுதல் பண்ணி நம்மளை நல்ல வேலை ஆக்கணும் எல்லாம் அவருக்கு தெரியும். அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவார். அவர் இப்போ மூழ்கி இருக்கிறது அவருக்கு உட்காந்துருக்கிறதுலேருந்து அவருக்கு தெரிஞ்சு போய் அங்கேருந்து கருட வாகனத்தில் ஏறி ஆன் த ஸ்பாட் அங்கே அவனை காப்பாற்றி கொடுக்குறாரு. கையை நீட்டி வா கதை ஏற்றுது அப்படின்ட்டு. ஸோ அதனால கிருஷ்ண பகவானை நம்பினார் கைவிடப்பட மாட்டார். ஸோ அருவவாதி அப்படின்னா என்ன, உருவவாதி பக்தர்னா என்ன? அருவத்தின் மீது தியானம் செய்கிறவர் அருவவாதி. விக்கிரகத்தின் மீது தியானம் செய்பவர்கள் பக்தர்கள், உருவவாதிகள். புலன்கள் அதாவது பர்சனலிஸ்ட் அண்ட் இம்பர்சனலிஸ்ட் பண்ணிக்கோம் இல்லையா? அது புலன்களை கட்டுப்படுத்துதல், புலன்களில் ஈடுபடுத்துதல். இதை கட்டுப்படுத்தணும், அது ஈடுபடணும். உபனிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், அதாவது சமஸ்கிருதம் கற்றல், எல்லையற்ற உணர்வு, அதெல்லாம் அருவவாதிகள். நவவித பக்தியை பயிற்சி செய்வதன் மூலம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளலாம். ஓகே, கஷ்டமானது அருவவாதிங்கிறது. இது எளிமையானது, இயல்பானது. கடவுளுடன் எந்த உறவும் இல்லை. கடவுளுடன் நெருங்கிய உறவு நமது முயற்சியை சார்ந்தது. இது கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுவிக்கிறார். முழுமையற்ற உணர்தல், அதாவது சச்சித் முழுமையான உணர்வு, சச்சித் ஆனந்தம், மூணும் சேர்ந்தது. சச்சித் ஆனந்த விக்கிரகம். ஓகே, அதனால பக்தி தொண்டே தலை சிறந்தது அப்படிங்கிறது 1வது ஸ்லோகத்திலேருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம படிச்சாச்சு. அது முக்கியமானது. எஸ்மா 8 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. மயேவ மன ஆதத்ஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மயேவ அத ஊர்த்வம் ந சம்சயः. ஓகே, அவர்கிட்ட நம்ம ஃபுல்லா இது பண்ணிட்டோம்னா, நம்மளோட மனசை நிலைநிறுத்தி பண்ணிட்டு இருந்தாக்க அவர் நம்மகிட்ட கிருஷ்ணர் நம்ம அவர்கிட்ட நெருங்கி இருக்க முடியும். பகவானுக்கு பண்ற சாப்பாடு எல்லாமும் நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்றதும் அதெல்லாம் பண்ணால் அவர்கிட்ட இருக்கிறது நம்ம திரும்பி இந்த உலகத்துல வர வேண்டாம் அப்படிங்கிறது வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. கிருஷ்ணர் தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தீர்மானம் ஆயிடுது. பக்குவமடைந்த பக்தி தொண்டாடுறது இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்து விடும் நம்மள. ஸோ ஜஸ்ட் ஃபிக்ஸ் யுவர் மைண்ட், இங்கிலீஷில் சொல்லியிருக்கேன். Just fix your mind upon me, the Supreme Personality of Godhead, and engage all your intelligence in me. Thus you will live in me always without a doubt. Okay, இதுவே சந்தேகமே இல்லாமல் உங்களுடைய மனதை என் மேல் வச்சால்னாக்க, என் மேல் ஜஸ்ட் ஃபிக்ஸ் யுவர் மைண்ட், என் மேல் நிலைநிறுத்தினாலே அதுலேயே உங்களுக்கு நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன். யூ லிவ் இன் மீ, எங்கிட்ட இருக்க முடியும். நானும் மீ ஆல்வேஸ் வித்தவுட் எ டவுட், என்கிட்ட இருப்பேங்கிறதுக்கு சந்தேகமே கிடையாது. நான் உங்களை காப்பாற்றுவேங்கிறது சந்தேகமே கிடையாது. ஓகே, எஸ்மா 12.9 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அத சித்
तं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छाप्तुं धनञ्जय. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, அர்ஜுனனுக்கு பேர் இன்னொரு பேர் என்ன, தனஞ்சயன் வந்து முடிக்கிறது இல்லையா, தனஞ்சயன். செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. அதாவது நம்மளால வந்து ஃபுல்லும் அவர் மேலே உட்காந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண முடியல அப்படின்னா அந்த பக்தி யோகத்தினோட ஒழுக்க நெறிகளையான்னு ஃபாலோ பண்ணுவோம். டிவோஷனல் சர்வீஸ்க்கு அப்படின்னு சொல்கிறார். என்ன பண்ணணும், அது ஒழுக்க நெறிகள், ஒரு சாண்டிங் மாத்திரம் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியான சாண்டிங் பண்ணலாம், அல்லது 16 hours பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் ஏகாதசி, இந்த மாதிரி இதெல்லாம் ஏகாதசி அவர் பிறந்த நாள், அவர் அவதாரமான நாள், இந்த நாட்கள் எல்லாம் விரதம் இருக்கிறது விசேஷம். அப்புறம் அதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணுறோமோ சமையல் அதை எடுத்து பகவானுக்கு நேவேத்தியம் பண்ணிட்டு, அந்த நேவேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது அது ஒரு ப்ராசஸ். அதையும் இன்றைக்கே சொல்லி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. எப்படி பண்ணணும்னா, பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம். பத்திரம்னா இலை, புஷ்பம்னா பூக்கள், பத்திரம் புஷ்பம் ஃபலம்னா பழம், தோயம்னா வாட்டர். இந்த 4ல் ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட பிரசாதமாக அவருக்கு போகிறோம். அவர் ஒன்று உங்களை வந்து வடை பாயசம் பொங்கல் போலி எல்லாம் பண்ணி கொடுன்னு உங்களை சொல்லலை. என்ன குலாப் ஜாமுன் டெய்லி பண்ணி கொடுக்க முடியாது. என்ன அவருக்கு நமக்கு முடியுமோ அதை நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணி அதை கொடுக்கணும். அதை பண்ணி கொடுக்கறது அது அவருக்கு பகவானுக்கு பண்ணும்போது அதை பண்ணினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வைக்கணும் இல்லையா, அந்த பிளேட்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அது பகவானுக்குன்ற பிளேட்டு பகவானுக்காக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஏச்ச பண்ணியெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, பகவானுக்கு அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது. அவருக்குன்னு தனி பிளேட் வைக்கணும். அதே மாதிரி தோயம்னா இப்போ சான்ஸ்கிரிட்டில் தோயம்னா வாட்டர்னு பேர். அந்த வாட்டரை கொடுக்கறது கூட நீங்கள் வந்து ஒரு தனி கிளாஸ் அவருக்குன்னே வச்சுருந்தோம். அதுக்கு தான் வெள்ளியில் வச்சு விடுவோம். சில்வர் சின்ன பிளேட்டை ஒரு வெள்ளிலையும் ஒரு சின்ன டம்ளரும் பகவானுக்குன்னு வச்சுருப்போம். ஏன்னா அது வந்து HLTட்டுக்கெல்லாம் அதுக்கு அப்பாற்பட்டது வெள்ளிங்கிறது. அந்த மாதிரி வச்சுருப்போம். இல்லை ஒரு எவர்சிலர் வச்சாலும் நம்ம வந்து என்ன பண்ணணும், அதை யூஸ் பண்ணாத பாத்திரமாக வச்சுக்கணும். அதை வச்சு பகவான்கிட்ட கொண்டு போய் ஒரு 2 ஸ்லோகம் சொல்லி இது நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் படித்து ஒன்றுமே பண்ண முடியலையா, நமக்கு காத்தால அர்ஜென்ட்டு போகிற வெளியில் போகிறோம், அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும். ஓகேயா? இந்த ஸ்லோகத்தில் பக்தி யோகத்தின் 2 வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதல் வழி தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் மீது பற்றுதலை உண்மையாக வளர்த்து கொண்டிருந்த நபர்களுக்கானது. அந்த வழிமுறை பரமபுருஷனின் மீது அத்தகைய திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாத நபர்களுக்கான அடுத்த முறை. பக்தி யோக அன்பினால் நம்ம பகவானான ஸ்ரீகிருஷ்ணன் பற்றில் உண்மையாக வளர்த்து கொண்ட நபர்களுக்கானது. அடுத்த வழிமுறை பரமபுருஷனின் மீது அத்தகைய திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாத நபர்களுக்கானது. பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்துவதாகும். பக்தி யோகத்தில் ஒழுக்க நெறிகளை பயிற்சி செய்வதை விரும்புபவர்கள் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். எப்போதுமே ஒரு காரியம் நம்ம பண்ணணும்னு வச்சுங்களேன், நமக்குன்னு ஒரு ஆன்மீக குரு வச்சுக்கணும். ஏன்னா அவள் வந்து நல்லதுதான் சொல்லி தருவா. அந்த குருங்கிறவர் நமக்கு முதல்ல கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த குரு சொல்லி தருது ரொம்பவே நல்ல காரியங்கள் தான். நமக்கு அது ஃபியூச்சர்ல நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அவர் என்ன சொல்லி தரணும், இதெல்லாம் அவர் சொல்லி தரத்துக்கு முந்தி நம்மளே இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆன்மீக குருவாடுவோம். முதல்ல என்ன பண்ணணும், காத்தால எழுந்து குளிச்சு விட்டு கோயிலுக்கு போய் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யணும்னு சொல்கிறேன். ஸோ இப்போ நமக்கு கோயிலுக்கு போகிறதுங்கிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பிகாஸ் ஆஃப் கோவிட் ஒன்று, இன்னொன்று 2வது நம்ம இருக்கிற ஹரிபலியில் காத்தால எழுந்து எங்கிட்ட கோயிலுக்கு போகிறது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், வீட்டில் சீக்கிரமாக எழுந்துட்டு குளிச்சுட்டு வீட்லேயே உட்காந்துட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம சொல்லலாம். அது ஒன்று பண்ணலாம். அப்புறம் மலர்கள், வீட்டில் கார்டனில் பூக்கிற மலர்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்து கொஞ்சம் முறை எடுத்து பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம் மலர்களால். கிருஷ்ணரோட பேரை சொல்லி அவருக்கு எத்தனையோ பேர் இருக்கு இல்லையா, ஏதோ 4 பேரை சொல்லி அவர்கிட்ட எனக்கு இது வேணும் அதை வேணும்னு கேட்கவே வேண்டாம் அவர்கிட்ட. ஜஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது மலர்களை இருங்க வேண்டியதான். நைவேத்தியம் செய்ய உணவுப் பொருள்களை சமைக்க வேண்டும். நம்ம நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஃபுட்டு போய் உட்காந்து நல்லா பண்ணி நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக சாப்பிடும். தூய பக்தர்களிடமிருந்து பாகவதம் பகவத்கீதை எப்போதும் கேட்க வேண்டும். இதெல்லாம் பக்தி யோக பயிற்சி எல்லோருக்கும் தேவை. இதெல்லாம் பண்ணிவிட்டு காத்தால எழுந்து வீட்டில் இதெல்லாம் பண்ணிட்டு சமையல்லாம் பண்ணி பிரசாதமாக சாப்பிட்டுட்டு
சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இப்போ நமக்கு டெம்பிள் லிங்க்கில் போனேன்னாக்க 8 o'clock 8 to 8:30 உங்களுக்கு பாகவதம் கிளாஸ் இருக்குது. 8:15 to 9 அந்த பாகவதம் கிளாஸில் போய் நீங்கள் கேட்டேன்னாக்க கொஞ்சம் போகிற அதாவது இப்போ பக்தி யோகத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? ஸ்மரணம்னா காது கொடுத்து கேட்டுக்குது. எது யாராவது சொல்கிறது கேட்கு. இப்போ உட்காந்து இப்போ லெக்சர் இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணுறேன், ஏதோ நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்குது. அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் சொல்கிறது நல்ல காரியங்கள் சொல்லி கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் கேட்குறதே நமக்கு அதுவும் ஒரு டிவோஷனல் சர்வீஸ். அதில் டெவலப் பண்ணுறதுக்கு இது பக்தி யோக பயிற்சி எல்லாருக்கும் தேவை. இது இந்த ஃபாஸ்ட் லிவிங் டேஸில் எல்லாம் அவசரமாக எல்லா காரியமும் பண்ணுறோம் இல்லை, மிஷின் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். எப்போ பார்த்தாலும் லேப்டாப்பில் தான் இருக்கா வரலாம் எல்லாருமே, குழந்தைகளாகட்டும் பெரியவாளாகட்டும் எல்லாருமே அதில் தான் போயிருக்கா. இல்லைன்னாக்கா ஒரு 4 பேர் உட்காந்துருந்தோம்னா ஒரு ஹாலில் ஆளுக்கு ஒரு மொபைலை வச்சுட்டு அவாவா தனித்தனியாக வேறு உலகத்தில் இருப்பாள். 4 பேரும் ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் பேசிக்கிறதுக்கே டைம் இல்லாத இருக்கு. அந்த மாதிரி ஒரு மெஷின் லைஃப் நம்ம லீட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதனால காலங்காத்தாலே எழுந்துட்டு சும்மா பகவானோட நாமத்தை சொல்கிறதுக்காகவே ஒரு 1/2 மணி நேரம் பகவானுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சுருக்கோம். தயவுசெய்து அதை வச்சுட்டு அந்த இல்லை நம்மளால் தனியாக பண்ண முடியாது, குரூப்பில் பண்ணணுமா, காலங்காத்தால 4:30க்கு ஆரம்பிச்சு விடுது. 4:30க்கு ஆரத்தி இருக்குது. அதுலேருந்து 4:30 to 5:30 மகாமந்திரத்தை சொல்லுங்க டெம்பிள் லிங்க்ல ஜாயின் பண்ணி. ஓகேயா? இதெல்லாம் பண்ணினாக்க நம்ம பகவானை அடையலாம். இதெல்லாம் சாதனா பக்தி. இங்கே பிக்சரில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணி நைவேத்தியம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி பகவானை காமிச்சாலும் கிருஷ்ணரை அடைய முடியும். ஓகே? எஸ் 12.10 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அப்யாசேப்யசமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ மத் அர்த்தம் அபி கர்மாணி கூர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிட்டால் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். ஓகே, செயல்களை செய்து பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். கோயில் கட்டுதலில் உதவி பண்ணலாம், பக்தி சேவைகளில் உதவி செய்யலாம். குறைந்தபட்சம் தனது வருமானத்தில் சிறு பங்கையாவது பகவானுக்குன்னு அர்ப்பணிக்கணும். நமக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளம் வந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு 500 ரூபா பகவானுக்கு அப்படின்னு மாதம் செலவழிக்கிறதுக்கு 500 ரூபா இல்லாட்டாலும் ஒரு 200 rupees பகவானுக்கு வீட்லேயே நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கலாம். 200 எங்கே கொண்டு போய் தனியாக கொடுக்குறதுன்னு வீட்லேயே ஒரு உண்டி பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அதில் பகவானுக்கு அப்படின்னு சேர்த்துன்னு வாங்குவோம். ஒரு அமௌண்ட் சேர்ந்த உடனே கோயிலில் கொண்டு போய் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் எத்தனையோ நடக்குது. இப்போ ISKCON மங்களூரில் டெம்பிள் நியூ டெம்பிள் கட்டின்னு இருக்கா. அந்த டெம்பிளுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்மளால டொனேஷன் கொடுக்கலாம். அதெல்லாம் 5,000மோ இல்லைன்னா ஒரு பிரிக் ஒரு செங்கல் கொடுக்கலாம். ஒரு செங்கலுக்கு காசு 1,500 ரூபா நம்ம கேட்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்தாக்க நமக்கு நல்ல காரியங்கள்லாம் பண்ணினாக்க விசேஷம். இந்த 12th சாப்டர் நான் ஏன் இன்னைக்கு சொல்கிறேன்னாக்க 12th சாப்டர் பக்தி தொண்டு இதோட இன்னைக்கு முடிய போகிறது இல்லையா. அதனால அந்த பக்தி தொண்டில் அதுவும் ஒரு இது. ஏதாவது ஒரு வழி நம்ம ஒன்றுமே இல்லை, நம்மளால இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணோம், 4 பேர்கிட்ட சொல்லி இந்த பகவத்கீதை ISKCON ஆன்லைனில் சொல்லித்தரேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு 4 பேருக்கு நீங்கள் சொன்னால் அதுவும் ஒரு டிவோஷனல் சர்வீஸ் தான். ஓகே, இந்த மாதிரி நிறைய டிவோஷனல் சர்வீஸ் இருக்குது. அந்த இதில் ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நம்ம தீர்மானம் பண்ணி இதெல்லாம் பண்ண நமக்கு கிருஷ்ண பகவான் நம்மளை நெருங்கி வருவார் அப்படிங்கிறது. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை இதெல்லாம் ஒழுக்க நெறிகளை ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி செய்ய இயலாதது கூட பக்குவ நிலைக்கு உயர முடியும். கிருஷ்ண உணர்வு பிரச்சாரம் செய்பவர்களுக்கு உதவி செய்யலாம். அது கிருஷ்ணா கான்சியஸை பற்றி சொல்லித்தரா இல்லையா, அவளுக்கெல்லாம் உதவி செய்யலாம். உதாரணமாக ஒருவன் வியாபாரம் மொத்தம் வியாபாரம் செய்யறான். அவன் தங்கும் இடம், முதலீடு, உழைப்பாளிகள், ஒரு நிர்வாகம் அவனுக்கு தேவைப்படுகிறது. அது போலவே கிருஷ்ணருடைய தொண்டிற்கும் இவை தேவைப்படுகிறது. பணம் இருந்தால் கோயில் கட்டுவதில் உதவி செய்யலாம், அல்லது புஸ்தகங்கள்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம். இவை நிறைய புஸ்தகங்களை வாங்குங்கோ, ஒரு 10 பேருக்கு புஸ்தகத்தை கொடுங்கோ, அதெல்லாமும் ஒரு டிவோஷனல் சர்வீஸ் தான். இவை இறையன்பின் உயர்நிலைக்கு ஏற்றம் பெற உதவியாக இருக்கும். முழுமுதற் கடவுளுக்காக செயல்படுவதன் மூலம் பக்குவ நிலைக்கு உயர்வு பெற முடியும். அந்த செயலை எப்படி செய்வது அப்படிங்கிறது 11வது அத்தியாயத்தில் 11.50 ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டிருந்தது. இப்போ 11.55 ஸ்லோகத்தில் படித்தோம் நேற்று, லாஸ்ட் ஸ்லோகம் அதே தான். ஹரே கிருஷ்ணா. ஸோ இது சைத்தன்ய சரிதாமிருத ஆதிலீலையில் 17.22
கலிகாலே நாம ரூபே கிருஷ்ண அவதார நாம ஹைதே ஹய சர்வ ஜகத் நிஸ்தார. இந்த கலியுகத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகா மந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகும். இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். இப்போ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த இதை சொல்றது அதுவே நம்மள டைரக்ட் அப்ரோச் டு கிருஷ்ணா அப்படிங்கிறது சொல்லி இருக்கு. எஸ்மா 12.11 படிங்க கமலஜி. எஸ் மாதாஜி. அதைத் அப்யசக்தோஷி कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्म फलत्यागं ततः कुरु यतात्मवान्. ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். புரியுதுதா? இதுல ஒண்ணுமே நமக்கு பண்ண முடியல அப்படின்னா எல்லாத்தையும் உனது செயலின் விளைவுகளை தியாகம் செய்து ஆத்மாவின் நிலையில் நிறுத்த முடியும். சமூகம், குடும்பம் மற்றும் சில கிராமங்களினால் சில ஒருவர் கிருஷ்ண உணவை சில கர்மங்கள். சமூகம், குடும்பம் மற்றும் சில கிராமங்களினால் ஒருவர் கிருஷ்ண உணர்வின் செயல்களுக்கு ஆதரவு தரவை இயலாமல் இருக்கலாம். தனது செயல்களின் மூலம் சேர்த்து வைத்துள்ள பலன்களை நற்காரணத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகள் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது நமக்கு வீட்டில் குடும்பம் முதல்ல, குடும்பத்துக்கு அப்புறமா என்ன சமூகம், சமூகத்திலிருந்து நம்ம இருக்கிற ஏரியா, அந்த ஏரியா எல்லா இடத்துலையும் நம்ம அதை பரப்புறதுக்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். எல்லா வேத முறைகளும் சொல்றதுக்கு மாதிரி சமூக பணி செய்யணும், சமூக சேவைகள் செய்யலாம், தேசிய சேவைகள் செய்யலாம், ஒரு நாட்டிற்காக தியாகம் செய்யலாம். இதெல்லாம் பக்தி தொண்டிகள் ஏணிப்படிகள். ஓகே, 12.12 படிங்க கமலஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரேயோ ஹி ஞானம் அப்யாசாத் ஞானாத் ஞானம் விசிஷ்யதே ஞானாத் கர்ம ஃபல தியாகஸ் தியாகாத் சாந்திர் அனந்தரம். இந்த பயிற்சியினால் உன்னால் இந்த பயிற்சியையும் உன்னால் பண்ண முடியல அப்படின்னாக்க ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். ஞானத்தை இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயலின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனென்றில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். பக்தி தொண்டில் 2 வகை உண்டு. 2 வகை இருக்கு. ஒழுக்க நெறிகளை கொண்ட வழிமுறை மற்றும் கடவுளின் மீதான அன்பில் முழுமையான பற்றுதல் கொண்ட வழிமுறை. கிருஷ்ண உணர்வில் அத்தகு கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாதவர் ஞானத்தை விருத்தி செய்வது சிறந்தது. ஞானம் படிப்படியாக தியானத்தின் நெருக்கி வழிவகுக்கும். பகவத்கீதையை பொறுத்தவரையில் நேரடியான வழிமுறையே வலியுறுத்தப்படுகிறது. அதாவது பக்தி தொண்டு, பகவானின் அன்பு தொண்டு, டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் பரிந்துரைக்கப்படுகிறது. So, if you cannot take to this practice, then engage yourself in the cultivation of knowledge. Better than knowledge, however, is meditation, and better than meditation is renunciation of the fruits of action. For by such renunciation, one can attain peace of mind. ஓகே, தமிழில் நான் சொன்னேன், அதே இது இங்கிலீஷ்லையும் சொல்லுங்கள். இது பகவத்கீதா 12.12 ஸ்லோகம், அது இங்கிலீஷில். ஓகே, ஸ்ரீலா பிரபுபாதா சொன்னது தான். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்தில் இருந்து விடுபட்டவனாக, இன்பத் துன்பங்களில் சமநிலையுடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிக பிரியமானவன். அவர்கிட்ட க்ளோஸாக நம்ம இருந்தவங்க எனக்கு ரொம்ப பிரியமானவன். கிருஷ்ணருக்கு பிரியமாயிடுச்சுன்னா அப்புறம் வேற என்ன பண்ணணும்? நமக்கு கிருஷ்ணருக்கு பிரியமானவனாக ஆகணும். இப்போ சுதாமா அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் ஏழை, இவர் பணம் இருக்கு, அது அவருக்கு தெரியும் அவர் பகவான்கிறது. இருந்தாலும் ஃப்ரெண்டு, அதுதான், அதுக்கு ஃப்ரெண்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் காலை கூட கழுவி விடுறார். சுதாமா காலை, அதான் அந்த பிக்சர் படம் போட்டிருக்கு இல்லையா? எஸ்மா 12.15 படிங்க.
Yes, Mataji. यस्मान्नोद्विजते लोको लोकान्नोद्विजते च यः हर्षामर्षभयोद्वेगै मुक्तो यः स च मे प्रियः. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு பிரியமானவன். அதாவது யாருக்காவது நம்மளால கஷ்டம் இருக்கக்கூடாது, யாருக்கும் மற்றவாளுக்கு தொந்தரவும் கொடுக்கப்படாது, யாருக்கும் தொந்தரவு செய்யப்படாமலும் இருக்கணும். இன்பத்தை பார்த்துட்டு சந்தோஷம் ஒரே ஆட்டம் ஆடக்கூடாது, துன்பம்னா துவண்டு போகக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, ஏக்கத்தில் எல்லாத்துலேயும் சமமா இருக்கணும், ஈக்குவல். எதுலேயும் இதுனாக்கா இது இன்பம் வந்ததுன்னா ஒரே இது ஒரே அமக்கலமாக இருக்கும் சில நாளைக்கு. அதெல்லாம் டெம்பரரிங்கிறது அவ புரிஞ்சுக்கணும். அது துன்பம்னா அதுவும் டெம்பரரி தான், எப்போதும் துன்பம் இருக்காது. இன்பம் துன்பம் மாறி மாறி தான் வரும். இந்த மெட்டீரியல் பௌதிக படித்தாச்சு. அதே மாதிரி இது எல்லாத்துலேயும் சமநிலையில் நம்ம பழக்கம் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அட்வான்ஸில் வந்தாச்சு, 12th சாப்டர் வந்தாச்சு. நம்ம இப்போ இந்த நிலையில் நமக்கு பக்குவம் அடையணும். நம்ம மனசு எப்படி பக்குவம் அடையணும்? இன்பம் வந்தாலும் நம்ம சந்தோஷம் ஒரே சந்தோஷப்படக்கூடாது. அதே மாதிரி துன்பம் வந்தாலும் துன்பம் வரத்தான் வரும். இந்த இன்பம் துன்பம் இந்த மெட்டீரியல் வரல, துன்பம் இருக்கும், இன்பம் இருக்கும், குளிர் இருக்கும், கோடை இருக்கும், எல்லாமே தான் இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம சமமாக பாவிச்சோம்னாக்க, இப்போ ஆச்சு பாம்பேல எல்லாம் இப்போ மழை சீசன், மழையும் இருக்கும், மழையும் நம்ம டாலரேட் பண்ணிக்கணும். அதுக்காக இது மழை வந்துட்டேன்னு சொல்லக்கூடாது. குளிர்னாக்க ஐயோ ஒரே குளிர்தே அப்படி எல்லாத்தையும் பாவிக்கிறதுக்கு நமக்கு பக்குவம் இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம இருக்கிறது மெட்டீரியல் வேர்ல்ட். அதனால தான் ஏன் இந்த சமமாக பாவிக்கணும்னு சொல்கிறேன்னாக்க, சமமாக பாவிச்சா தான் நம்ம பக்குவ நிலை அடைஞ்சு கிருஷ்ணரை அடையிறதுக்கு வருகிற ஃபவுண்டேஷன் நம்ம போட்டு வர முடியும். முதல்ல நம்ம மனசை பக்குவப்படுத்திக்கணும். ஓகே, அப்படி பக்குவப்படுத்துகிறவாளே கிருஷ்ணருக்கு பிரியமானவர். அதை விட வேற என்ன வேணும்? எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலைகள் இன்றி, எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தக பக்தன் எனக்கு மிக பிரியமானவன். இந்த லாஸ்ட் 6-7 ஸ்லோகத்தில் என்ன, யாரெல்லாம் எனக்கு பிரியமானவர்கள் அப்படிங்கிறத சொல்றார். எவன் சமநிலையில் இருக்கானோ அவர் எனக்கு பிரியமானவர். எவன் எனக்கு எதனால முயற்சி செய்யாதவனாக இருக்கானோ, எல்லாம் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்கு ஏதாவது எனக்கு இந்த இது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணாமல் அப்படிலாம் இருக்காள், அவள்லாம் தான் எனக்கு பிரியமானவன். சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலைகளின்றி, எல்லா வழிகளிலிருந்து விடுபட்டவனாக இருக்கிறவளா எனக்கு பிரியமானவன். பக்தன் எல்லாரிடமும் அன்புடையவன். பிறரை கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவது இல்லை. கவலைக்கு உள்ளாக்குவ யாராவது முயன்றால் கூட அதனை அவன் பாதிக்கப்படுவது இல்லை. கிருஷ்ண உணர்வில் மூழ்கி இருப்பதால் இப்பௌதிக சூழ்நிலையில் அவனை அசைக்க முடியாது. தூய பக்தன் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு புறம்பானவற்றை செய்வதற்கு முயல்வதில்லை. உதாரணமாக, பெரிய கட்டிடத்தினை கட்டுவதற்கு பெரும் சக்தி தேவைப்படுகிறது. அத்தகு தொழில் பக்தி தொண்டின் மூலம் முன்னேற்றம் அடைவதற்கு உதவாது என்றால் பக்தன் ஈடுபடுவதில்லை. இறைவனுக்கு அவன் ஒரு ஆலயம் கட்டலாம், சொந்த உறவுகளுக்காக பெரிய வீட்டினை அவன் கட்டுவதில்லை. பகவானுக்கு கட்டுறதுனா நிறைய டொனேஷன்லாம் வாங்கி பெரிய ஆலயம் கட்டலாம், பெருசாக கட்டிடலாம். ஆனால் அதே மாதிரி சொந்தக்காரர்களுக்கெல்லாம் கட்டுவோமா? கட்ட மாட்டோம். அதுக்கு சொந்த உறவுகளுக்கு பெரிய வீட்டினை அவன் கட்டுவதில்லை. எவன் பகவானுக்கு பிரியமானவன், நல்ல பக்தி தொண்டில் தூய பக்தனை பற்றி பேசுகிறோம். அவன் பெரிய ஆலயமும் பகவானுக்காக தான் கட்டுவான்னு வெளியே தனக்கு வேணும், தன் சொந்தக்காரர்களுக்கு ஒன்றும் பெரிய வீடு கட்ட மாட்டான். யாரு? தூய பக்தன். அது ஞாபகம் சொல்லும். எவன் ஒருவன் மகிழ்வதில்லையோ, எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கிறானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். எப்போதும் சில பேரை பார்த்தேன்னு வச்சுங்களேன், புலம்பின்றே இருக்க, ஐயோ என் பையன் சொன்னது கேட்க மாட்டேங்கிறான், இதுங்க மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான், அதை பண்ணுறான் இதை பண்ணுறான்னு புலம்பி தள்ளிட்டு இருப்பான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மகிழ்வு எதுக்கு என்ன நல்ல காரியம் நடந்தாலும் சில பேர் மகிழ்ச்சியே இருக்க மாட்டேன், மகிழவும் மாட்டேன். எப்போ பார்த்தாலும் அது எனக்கு இது போராது, துக்கத்திலேயே அதை கிரீடியாகவே இருந்துருப்பான். இது போராது, மகிழ்ச்சி இப்போ நமக்கு கிடைச்ச கொஞ்சம் சிம்பிளாக நமக்கு வேணுங்கிறது என்ன? பேசிக் நீட்ஸ். மனுஷனுக்கு ஷெல்டர் வேணும், உடுத்த துணி வேணும், அப்புறம்
சாப்பிட்றதுக்கு பிரசாதம் வேணும். இது 3 தானே நமக்கு வேணும், மெயின் பாயிண்ட். அது 3 இருந்தாலே நம்ம திருப்தியா இருக்கணும். அதுக்கு மேல சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லல, சேர்க்கலாம். ஓரளவுக்கு தான் சேர்க்கலாம். அதுக்கு மேல அவசியம் இல்லை. எல்லாத்தையும் நம்ம என்ன எடுத்துன்னு அப்பப்போ எங்கேயாவது போக முடியும். பிறக்கும்போது நம்ம என்ன எடுத்துன்னு வந்தோம்? போட்டுக்கிற துணி கூட இல்லாத தான் பிறந்துட்டு வந்தோம். பிறந்ததுக்கு அப்புறம் தான் துணி போட்டு விட்டார் நமக்கு. அதுக்கு அதே மாதிரி இறக்கும் போதும் அதே மாதிரி தான். என்னத்தை எடுத்துன்னு போகிறோம்? அதனால சேர்த்து வச்சுட்டு யாருக்காக விட்டுட்டு போகணும்? ஓரளவுக்கு. அதனால இருக்கிற வரைக்கும் அந்த பணத்தை, சம்பாதிச்ச பணத்தை மெட்டீரியல் வழியில் சம்பாதிக்க எல்லாருக்கும் ரஜோகுணம் உண்டு. சம்பாதிக்கிறது தான் சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்ச அந்த பணத்தில் ஓரளவுக்கு நமக்கு வேணுங்கிற நீடி, அதாவது இந்த காலத்தில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் நிறையா இருக்குது. அதனால எல்லாத்தையும் தானம் பண்ணணும்னு நான் யாரையுமே சொல்லலை. ஓரளவுக்கு நமக்கு கொடுத்துட்டு ஓரளவுக்கு தானம் பண்ணுங்க. ஓகேயா? தானம்னா என்ன? அதாவது டிசர்விங் பீப்புளுக்கு. எல்லாம் பணம் இருக்கிறவன்ட்டையே கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. எவ்வளோத்தான் குடிக்கிறான், சிகரெட் குடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு போய் கொடுக்கக்கூடாது. வீட்டை பார்த்துக்காத அவன் கெட்ட காரியங்களுக்கு போறான்னா அவனுக்கு கொடுக்கக்கூடாது. டிசர்விங் பீப்புள் யாரு? தூய பக்தர்களாக இருக்கா இல்லையா? இப்போ ஆலயம் கட்டுறதுக்கெல்லாம் கொடுக்கலாம். கோயிலில் போட பகவானை பார்த்துட்டு அங்கே கோயில் உண்டியில் போடலாம் பணம். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ஓகே. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான, அவமானம், இன்பத் துன்பம், வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியற்ற தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவினை அறிவினை அறிவில் வலுப்பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளான். அவன் எனக்கு மிக பிரியமானவன். எதுலையுமே நமக்கு ரொம்ப இன்பம் வந்தா ஒரே ஆள் இருங்கக்கூடாது. நான் சொன்னேன் அதே பாயிண்ட் தான். அதே மாதிரி நண்பர்களையும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு ஒரே சந்தோஷமா இருக்கக்கூடாது. அதனால எனிமீஸ்னா அவளை பார்த்துட்டு நீ அவளை அவளுக்கிட்ட விரோதம் பார்த்துக்கக்கூடாது. நண்பர்கள் எதிரிகளை சமமாக பார்க்க கற்றுக்கணும். நமக்கு என்ன ஆச்சு? நமக்கு ஒருத்த கண்டா பிடிக்கலன்னா அவள் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டோம்னு நம்ம தீர்மானம் பண்ணுறோம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம டிவோஷனல் சர்வீஸில் முன்னேறணும்னாக்க இதெல்லாம் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவிக்கணும். அதே மாதிரி ஒரு மான அவமானம், எதுவும் மானம் உனக்கு ஏதாவது உனக்கு அவமானம் யாராவது பண்ணாலா பரவாயில்ல, இது நான் பண்ண இது அவமானத்தை நம்ம தாங்கிக்கலாம். அந்த தாங்குற சக்தி நமக்கு வரணும். அதுக்கெல்லாம் வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல டிவோஷனல் சர்வீஸில் சாண்டிங் த மகா மந்த்ரா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி அந்த ஜபத்தை சொல்லி அதுக்காக தான் நான் எதுக்கு நான் அப்பப்போ சொல்லியிருக்கேன். நான் அந்த பாயிண்ட் அதை சொல்றதுனால உங்களுக்கே அதனுடைய வித்தியாசம் தெரியும். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன் இது. அதனால அது தயவு செய்து எல்லாரும் ஒரு வேலை பண்ணுங்க. இதெல்லாம் புகழ்ச்சி இகழ்ச்சி. யாராவது புகழ்ந்துட்டாக்க அப்படியே உச்சி குளிர்ந்து போய் என்னை புகழ்ந்துட்டா, ஓ ஐ வெரி பியூட்டிஃபுல்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு இருக்கோம். அது டெம்பரரி தான். அதே மனுஷா பின்னாடி போய் என்ன சொல்றாருன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி அவமானம், இகழ்ச்சி, உன்னை திட்டுறா, ஏத்தாப்புல இருந்து கண்ணா பின்னான்னு கேவலமா பேசிட்டு போட்டோம். அதுக்காக நம்ம அதுக்கெல்லாம் நம்மள பதப்படுத்திக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். படுத்தினா அது பகவானுக்கு பிரியமானவர்கள். எல்லா விதமான பாவச் செயல்களின் பார்வைகளுக்கு அவன் அப்பாற்பட்டவன். முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக எந்தவித அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக இருக்கணும். எதையும் சந்திக்க தயாராக இருக்கணும். பக்தி தொண்டின் எந்த தடங்களும் கிடையாது. அத்தகைய பக்தன் கிருஷ்ணருக்கு மிக மிக பிரியமானவன். அந்த மாதிரி எல்லாம் கிருஷ்ணருக்கு பிரியமானவன் ஆயாச்சுனாக்க நமக்கு உலகத்துல அப்புறம் வேற எதுவுமே கிடையாது இல்லையா? எல்லாமே நம்ம சாதிச்சாச்சு. நம்ம நேரம் நம்ம ஆஃப்டர் டெத்து நேரம் கோலோக பிருந்தாவன் தான் போவோம். நமக்கு மறுபடியும் இந்த பிறப்பு இருப்புங்கிற இந்த இதில் நம்ம மாட்டிக்க மாட்டோம். ஓகே. எஸ்மா கமலாஜி 12.20 படிங்க. எஸ் மாதாஜி. ये तु धर्मामृतम् इदं यथोक्तं पर्युपासते श्रद्धदाना मत्परमा भक्तास्तेतिव मे प्रियाः. பக்தி தொண்டு எனும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். 7 வாட்டி எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் 7 பாயிண்ட் வந்துச்சு. 7வது பாயிண்ட் இது 7வது பாயிண்ட் நினைக்கிறேன். 7வது 8வது. பக்தி தொண்டும் இந்த பாதையை பின்பற்றி அவரை தான் நினைச்சிட்டு நம்பிக்கையோடு அவர்கிட்ட ஈடுபட்டாக்க அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படிங்கிறார். பக்தன் எல்லாவித தீய தொடர்புகளிலிருந்தும் எப்போதும் விடுபட்டுள்ளார். சில சமயங்களில் ஒருவன் புகழப்படுகிறார், சில நேரங்களில் இகழப்படுகிறார். இது இயற்கை. ஆனால் இயற்கை, செயற்கை, புகழ்ச்சி, இகழ்ச்சி மற்றும் இன்ப துன்பத்திற்கு பக்தன் எப்போதும் அப்பாற்பட்டவன். அவன் மௌனமானவன். மௌனம் என்றால் பேசக்கூடாது என்று அர்த்தம் இல்லை.
மௌனம் என்றால் அபத்தமான வார்த்தைகளை பேசக்கூடாது என்று அர்த்தம். வாட் இஸ் மௌனம்? மௌனம்னா அபத்த வார்த்தைகளை பேசாது என்று அர்த்தம். ஓகே. பரமபுருஷ பகவானின் தனிப்பட்ட தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் சிறந்தவன். நல்ல சங்கத்தின் மூலம் தூய பக்தி தொண்டிற்கான பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். பக்தி தொண்டில் தொண்டு செய்வது மிகச் சிறந்தது. நல்ல சங்கத்தின் மூலம் தூய பக்தி தொண்டை வளர்த்து கொண்டு அதன் பிறகு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு அவரிடமிருந்து கேட்டு கீர்த்தனம் செய்து பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிகளின் நம்பிக்கையை பற்றுதல் மற்றும் பக்தியுடன் கடைபிடித்து பகவானின் திவ்ய தொண்டில் ஈடுபடுகிறான் என்று இந்த அத்தியாயத்தில் முடிவு சிபார்சு செய்யப்பட்டுள்ளது. பகவத்கீதையின் நடுவில் உள்ள 6 அத்தியாயங்களில் விவரித்துள்ளபடி பக்தி தொண்டே மிக உகந்ததாகும். இறைவனின் கருணையால் அனைத்தும் தானாகவே கிடைக்கும். இறைவனோட அருளால தானாகவே எல்லாமே நமக்கு வாழ்ந்ததெல்லாம் கிடைக்கும். ஸோ இந்த 20 ஸ்லோகம் முடிஞ்சு போச்சு. இந்த பக்தி ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து கர்மயோகம் 279 ஸ்லோகங்கள் படித்தோம். செகண்ட் 6 சாப்டர்ஸ் இன்னையோட 209 ஸ்லோகாஸ் படித்தாச்சு. நம்ம இதோட 488 ஸ்லோகாஸ் படித்து முடிச்சாச்சு அவுட் ஆஃப் 700. ஓகே. ஸோ 9 விதமான பக்தி. 9 விதமான பக்தினா என்ன? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தஷ்யம் அல்லது ஊழியனாக கடவுள் மீதுள்ள அன்பு. ஓகே. தஷ்யம் அண்ட் ஒரு நிமிஷம். தஷ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஓகே. இந்த 9 விதமான பக்திகள் தெரிஞ்சிருக்கணும். நமக்கு முதல்ல ஸ்டார்டிங்ல ஸ்ரவணம் தெரிஞ்சாலே ஸ்ரவணம், கீர்த்தனம். ஸோ இது நம்ம யூனிவர்ஸ் போட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. கர்ப்போதய விஷ்ணு, அதில் சத்தியலோகா, தபலோகா, ஜனலோகா, அதாவது 7 சேஜஸ் இருக்குது. மகரலோகா, ஸ்வர்கலோகா, புவலோகா. ஓகே. அதே தான் இன்னும் போட்டுட்டு லோயர் பிளானட்ஸ், ஹையர் பிளானட்ஸ், மிடில் பிளானட், லோயர் பிளானட்ஸ் முடிக்கணும். அந்த கோலோக்கா சார்ட்னு இருக்கு இல்லையா, அதை நான் வந்து உங்களுக்கு ஒன்றா எடுத்து தனியாக கொடுத்தேன். ஹையர் பிளானட்ஸுங்கிறது என்னது? இதெல்லாம் தான் இப்போ படித்தோமே, சத்தியலோகா, தபலோகா, இதெல்லாம் புவலோகா வரைக்கும் ஹையர் பிளானட்ஸ். மிடில் பிளானட்ஸ் தான் இப்போ நம்ம இருக்கிறது தான். வேர் வி ஆர் ஹியர் இஸ் எ மிடில் பிளானட். அப்புறம் லோயர் பிளானட்ஸ் பாத்தாள லோகங்களா, அத்தலை, வித்தலை, சுத்தலை, தலால, மகத்தால, ரசாத்தல, பாத்தால. ஓகே. ஸோ இதோட இந்த சாப்டர் 20 ஸ்லோகாஸ் தான் முடிஞ்சு போகுது. பக்தனே சிறந்த ஆன்மீகவாதி, பக்தியின் நிலைகள், கிருஷ்ணருக்கு பிரியமானவர்கள், பக்தர்கள் 13 சாப்டர்லேருந்து 20. ஸோ 8 யாரெல்லாம் பிரியமானவாங்கிறது 8 இருக்கு. யாருக்காவது தெரிஞ்சுதான் எனக்கு எழுதி எனக்கு அப்புறமா தனியாக பர்சனலாக அனுப்புங்க, இல்லைன்னா குரூப்பில் போடுங்க. ஓகே. யாரெல்லாம் கிருஷ்ணருக்கு பிரியமாக முடியும். ஸோ இது பில்வமங்கல தாக்கூர். பில்வமங்கல தாக்கூர்கிற அவரை பற்றி ஒரு கதை. அவர் வந்து விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியார். அவர் முற்பிரிவில் கிருஷ்ண பக்தராக இருந்தார். பாகவதற்கு திருவிழாக்கள், பிரசாத விநியோகம் இதெல்லாம் கிருஷ்ண சேவைக்காக இறந்த இளவரசி நகையை எடுக்க முயற்சி. இளவரசி குரல் ஒலிகிறது. மன்னர் பொக்கிஷம் கொடுத்தார். பணப்பற்றாக்குறை. மீண்டும் நகை எடுத்து. இளவரசி சாபம், மறுஜென்மம், ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை, சிந்தாமணியை பார்க்க மழை புயலில் வருதல், சிந்தாமணி குருவாக்கி உபதேசம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ இது பில்வமங்கல தாக்கூர் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய கதை. அது எங்களுக்கு இங்கிலீஷில் தான் இருக்குது. பரவாயில்ல, நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அது அப்படியே புரிஞ்சுங்க. அவர் ஒரு கிரேட் செயிண்ட். பில்வமங்கல தாக்கூர்ங்கிற கிரேட் செயிண்ட். என்ன, அவர் வந்து போன ஜென்மத்தில் இதுவாக இருந்தார், கிரேட் டிவோட்டி ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. அவர் ஒரு அட் த லெவல் ஆஃப் பாபா, அதாவது ஹேவிங் இன்டென்ஸ் லவ் ஃபார் கிருஷ்ணா, பாபா ஸ்டேஜில் இருந்தார் அவர். ஹி வாஸ் ஃபாண்ட் ஆஃப் ஆர்கனைசிங் பாகவதம் ஃபெஸ்டிவல், எல்லாத்தையும் அவர் பண்ணியிருந்தார். ஒன்ஸ் வைல் ஆர்கனைசிங் ஃபெஸ்டிவல் he spent lot of all his money. கையில் இருந்த பணத்தெல்லாம் செலவழிச்சார். he needed no more money to feed the devotees. டிவோட்டிஸ்க்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு அவர் கையில் காசு இல்லை. ஸோ he went on searching for wealth. யாராவது பணம் தருவாளா, எங்கேயா கிடைக்குமான்னு தேடுறார். அது இப்படி போயிட்டே இருந்துச்சு. பை வாக்கிங் அரௌண்ட் he saw cremation of young lady princess.
ஒரு இளவரசியை தகனம் பண்ணிட்டு இருக்கா. அவள் வந்து who has died at the age of 18 வயசுக்கு அந்த இளவரசி செத்து போயிருக்கா. அவளை வந்து கிரிமேஷன் பண்ணிட்டு இருக்கா. தெர் வாஸ் ஹர் அன்ஹாப்பி ஃபாதர் மதர் எல்லாம் கூடவே எல்லாரும் நின்றுட்டுருக்கா. இந்த ஃபாதர் அதுக்கு மேலே நெருப்பு வச்சுட்டு அவள் கிளம்பி போகிறாள். தென் லெஃப்ட் அவே. அந்த பிரின்சஸ் வந்து அவள் போட்டுருக்கிற நகை என்ன டைமண்ட் அண்ட் கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் அவள் பாடியில் வச்சு எரிச்சிட்டு அவள்லாம் போயிட்டான். இந்த சன்னியாசி இந்த பில்வமங்கல தாக்கூர் என்ன பண்ணார், அந்த பக்கமாக பார்த்துட்டு அதை இந்த டெட் பாடி மேலே இதெல்லாம் வேல்யூபிள் ஜுவல்லரி எல்லாம் இருக்கு, அதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதை எடுக்கிறார். அதை எடுத்த உடனே அப்ரோச் டெட் பாடி அண்ட் ட்ரை டு டேக் த ஜுவல்ஸ். அதை எடுக்க பார்த்துச்சு ஸ்டாப் இட் அப்படின்னு அந்த ஒரு குரல் கேட்குறது. அதை பார்த்தா அந்த பிரின்சஸோட குரல். அதை வந்து சன்னியாசிக்கு ஒரே ஷாக்காக போயிடுச்சு. இது என்னது டெட் பாடி பேசுறது அசிதி வரை கேட்குது. யூ நீட் வெல்த், கோ டு மை ஃபாதர், எங்கள் அப்பாட்ட போய் கேளு, எங்கள் அப்பா ராஜா, அங்கே போய் வாங்கிக்கோ. அண்டர் மை பெட் தெர் இஸ் அ பாக்ஸ் வித் கிரேட் ட்ரெஷர். அங்கே போனேன்னா எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன்னா என்னோட பெட்டுக்கு அடியில் இருக்குதுன்னு சொல்லி நீ போய் கேளு, அந்த ட்ரெஷர் எடுத்துக்கோ. ஆஸ்க் மை ஃபாதர் தட் வெல்த் அண்ட் யூஸ் தட் வெல்த் டு சர்வ் டிவோட்டிஸ் அண்ட் கிருஷ்ணா அப்படின்ட்டு ஸ்போக் த டெத். அது செத்து போன பிரின்சஸ் வந்து இளவரசி இந்த மாதிரி சொல்கிறார். அவர் என்ன பண்ணுறார், இந்த சன்னியாசி பில்வமங்கலத்தாக்கு ஒரு ஹாப்பிலி வென் டு கிங். அது மாதிரி இப்படி நடந்தது, நான் இது மாதிரி சாப்பாடு போடணும், டிவோட்டிஸ்க்கெல்லாம் சாப்பாடு போடணும், என்கிட்ட இல்லை, அதுக்காக நான் திருட போனது, நீங்கள் வச்சுட்டு ஃபைல் வச்சுட்டு வந்தோன்னு அதை திருடி விற்று அந்த பணத்தை டிவோட்டிஸ்க்கெல்லாம் சாப்பாடு போடலான்னு தீர்மானம் பண்ணிட்டு போனேன். உங்கள் டாக்டர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு பெட்டுகளில் பார்க்குது. கிங் லுக் அண்ட் ரியலி ஃபவுண்ட் கிரேட். அவர் கிங் உடனே பெட்டை தூக்கி பார்க்குறாரு. பார்த்தா அது கிரேட் நிறைய ட்ரெஷர் கிடச்சிருக்கு. அதை எடுத்து சன்னியாசி அது தூக்கி டொனேட்டட் டு த சன்னியாசி. அது டொனேஷனாக கொடுத்துட்டான். பில்வமங்கலம் வெண்ட் அண்ட் ஸ்பெண்ட் ஆல் த வெல்த் ஆன் பாகவதம். அந்த ஃபெஸ்டிவல் நடந்தது இல்லையா, அந்த டிவோட்டிஸ்க்கு வருது செலவெல்லாம் செலவிட்டு சாப்பாடுலாம் போட்டு அது மறுபடியும் ஷார்ட்டேஜ் வந்துட்டு. ஸோ இவன்ட்டு இந்த கிரிமேஷன் மறுபடியும் போய் அங்கே போய் எடுக்க போகிறேன். அங்கே போய் எடுக்க போகிறச்சே அப்போ வந்து மறுபடியும் அதே மாதிரி அந்த குரல் கேட்குறது, நீ மறுபடியும் மிஸ்டேக் பண்ணுற, யூ ஹவ் டன் கிரேட் மிஸ்டேக் பை டேக்கிங் திஸ் நெக்லஸ். ஐ கர்ஸ் யூ that although you are so advanced in your love for Krishna to take birth one more time and live immortal life அப்படின்னு சாபம் செய்யும். அவள் சாபம் கொடுத்துட்றா, நீ இந்த நெக்லஸ் இத்தனை இது கொடுத்துருக்கேன், இது போதாதுன்ட்டு இன்னும் திருடுறதுங்கிறது உங்கள் புத்தியை விடலை பற்றி, இங்கே வந்து திருடுற நீ, உனக்கு நான் ஒரு சாபம் கொடுக்க போகிறேன், நீ மறுபடியும் பிறந்து நீ ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாவும். உடனே கொடுத்த உடனே அவர் மறுபடியும் அடுத்த ஜென்மம் வந்து சன்னியாசி வாஸ் பார்ன் அஸ் அ வுமன் ஹண்டர். அப்போ பொம்பளைகள் பின்னாடி தெரிஞ்சு போயிட்டு அந்த மாதிரியே பண்ணியிருந்தார். பிரின்சஸ் இஸ் ஆல்சோ டேக்கன் பர்த். அந்த பிரின்சஸ் என்ன பண்ணுறா, ஒரு சிந்தாமணியா ஒரு அவதாரம், ஒரு பிறவியை எடுத்திருக்காங்க. அவர்கிட்டக்கையே போய் நிற்கிறாரு. ஆக்டிங் இஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் டு இன் திஸ் லைஃப் டைம் ஷீ ஹஸ் ஷோன் ஹிம் த வே ஆக்டிங் அஸ் இஸ் இன்ஸ்ட்ரக்டிங் குரு. ஷீ ஹஸ் டோல்ட் ஹிம். அவள் என்ன பண்ணுறா, அவள் வந்திருக்காளே வெளியே சிந்தாமணியை வந்து மறுபிரிவியில் அவருக்கு ஒரு தாசியாக வந்திருந்தா கூட அவருக்கு குருவா அவ இருக்கா. இஃப் யூ ஹவ் சச் டிசைர் ஃபார் கிருஷ்ணா அஸ் ஃபார் மீ யூ வுட் பி இமீடியட்லி பிகம் செல்ஃப் ரிலையன்ஸ். நீ எங்கிட்டே இவ்வளோ தாசிக்கிட்டு இதுவாக இருக்கே, இதே நீ கிருஷ்ணாட்ட காமிச்சேன்னா நீ பெரிய ஆளாயிடுவே. இதுலேருந்து அப்படின்னு சொல்லு. இதுலேருந்து என்ன தெரியுது, அவர் வெல்த் இன் லைஃப் ஷுட் பி ப்ராப்பர்லி ஏர்ன்டு. ஈவன் வென் வி வாண்ட் டு சர்வ் கிருஷ்ணா அண்ட் இஸ் டிவோட்டிஸ் it should be properly earned. கிருஷ்ணருக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னா கையில் காசு இல்லைன்னா திருடி கொடுக்கணும்னு அவர் சொல்லவே இல்லையே. அந்த மாதிரி பண்ணால் இதுதான் நடக்கும். இந்த மாதிரி தான். அதர்வைஸ் we have to suffer consequences of bad karma. சரியா? இது வந்து இது யார் சொன்னா, மகாவிஷ்ணு கோஸ்வாமி இந்த ஸ்டோரியை சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸோ சிந்தாமணி குருவாக்கி உபதேசம் பண்ணுறார். அதுதான் இதில் இந்த இந்த ஸ்லைடில் நான் என்ன எழுதியிருக்கேன்னா, சிந்தாமணியை பார்க்க மழை புயலில் போய் பார்க்குறாரு. இளவரசி சாபம் கொடுக்குறேன் அப்படி சொன்ன கதை வந்து இங்கே எழுதியிருக்கேன். அதில் தான் பணப்பற்றாக்குறை, மீண்டும் பணத்தை போய் எடுக்க போகிறார், நெக்லஸ் எடுக்க போகிறார், இளவரசி சாபம் கொடுக்குறார். அப்போ சாபம் எடுத்து அவர் வந்து ஒரு விமன் ஹண்டராக போயிட்டார். இவன் வந்து மறுபடியும் சிந்தாமணியாக வந்து பிறந்து அது தாசியாக இருந்து அவரை இதுங்கிற குருவாகிட்டார். ஆனால் அங்கே வந்துட்டு அவர் குருவாக இருந்து சொல்லிக் கொடுக்க, என்னதான் இத்தனை படித்து இத்தனை பண்ணினாலும் அந்த இது தப்புங்கிறத அவளுக்கு உபதேசம் பண்ணி கொடுத்துட்டார். ஸோ இது ஒரு கதை. இது எல்லாருக்கும் இந்த கதை தெரிஞ்சிருக்கணும். ஓகே, சிரவணம் இது படித்த இதுதான்.
நவவித பக்தி சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம், பாதசேவனம், தாசியம், வந்தனம் அண்ட் சக்கியம் எல்லாமே நவவித பக்தி. ஆத்ம நிவேதனம், பகவானுக்கு கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகிடும். ஓகே, அதே தான் ஒருத்தர் சிரவணத்தில் கேட்டதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாகவதம் கேட்குறது இல்லையா, அதே. அப்புறம் கீர்த்தனம் இது பகவான் புனித பெயர்களை எப்படி இதுங்கணுங்கிறதுக்கு. விஷ்ணு ஸ்மரணம் திரும்ப திரும்ப நினைக்கிறது, ஹரிதாஸ் தாக்கூர் போட்டிருக்கேன். பாத சேவனம் பணிவிடை செய்தல், அவருக்கு காலை லட்சுமி தேவி எப்போதுமே அவருக்கு பாதத்தை சேவனம் செய்திருப்பா. அர்ச்சனம் அர்ச்சிக்கணும், பகவானுக்கு பூஜை செய்யணும். வந்தனம் வணங்குதல், துருவ மகாராஜ் எக்ஸாம்பிள் இருக்கு. தாசியம் ஹனுமான்ஜியை காமிச்சிருக்கு, இதுவாக இருக்கணும், அடிமை போல பணியாற்றணும். சக்கியம் நண்பனாக இருக்கணும், கிருஷ்ணரும் அர்ஜுனருமே நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஆத்ம நிவேதனம், இருதயபூர்வமாக தன்னையே அர்ப்பணிக்கணும், சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி. ஓகே, இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க நவவித பக்தி. ஸோ இப்போ இஸ்கான் இதில் லைஃப் பேட்டர்னாக நம்ம ஆகணும்னா என்ன பண்ணுறது? லைஃப் பேட்டர்ன் ஆகுறதுனாக்க மொத்தமாக அதுக்கு 35,500 நம்ம பணம் கட்டணும். அதை இன்ஸ்டால்மெண்ட்டில் 4 இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டலாம். இதை எல்லாருமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஜாயின் பண்ணிடுறோம். இதை எடுத்துட்டு ஒரு கார்டு கொடுத்துருவார் நமக்கு. அந்த கார்டு கையில் வச்சுருந்தோம்னா நம்ம இஸ்கான் டெம்பிள் அரௌண்ட் த வேர்ல்டு எங்கே போனாலும் நமக்கு ஃப்ரீ த்ரூ 2 days 3 days ஸ்டே நமக்கு ஃப்ரீனா ஸ்டே மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற பிரசாதத்தையும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம அங்கே இருக்கிற நமக்கு சாப்பாடு, ஃபுட்டு, ஷெல்டர் எல்லாமே கிடச்சிடும் நமக்கு. அங்கே உட்காந்துட்டு கீர்த்தனை இதெல்லாம் ஆரத்தி கீர்த்தி பார்த்துட்டு பகவானோட 2-3 நாளைக்கு இருக்கலாம். நம்ம வேணும்னா வெளியிலையும் போயிட்டு இருக்கலாம். ஸோ அதனால் அரௌண்ட் த வேர்ல்டு இருக்கிறதுனால இது ரொம்ப பெனிஃபிட்டு. நமக்கு அதை தவிர்த்து அதில் ஒரு செட் ஆஃப் பாகவதம் புக்ஸும் அத்தனையும் அனுப்பிச்சிடும். அது ஒருத்து 12,000 ரூபா ஒருத்து அந்த புஸ்தகம் செட்டு, அதுவும் நமக்கு கிடச்சிடும். நிறைய புஸ்தகங்கள்லாம் அனுப்புவோம், ஜபமாலை எல்லாத்தையுமே ஃபுல் செட்டு நமக்கு ஒரு பெரிய பாக்ஸ் 2 பாக்ஸ் வந்துடும். அப்புறம் ஒரு 18 புஸ்தகங்கள், சின்ன சின்ன புஸ்தகங்கள், சீலா பிரபுபாத எழுதின புஸ்தகமும் வரும். எல்லாரும் ட்ரை டு லைஃப் மெம்பர்ஷிப் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ். இது கையில் வச்சுருந்தா விசேஷம். ஓகே, ஸோ இதோட இந்த சாப்டர் முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு நம்ம அப்புறம் இன்னும் ஒரு ஸ்லைட் போடணும், அது சொல்கிறேன். போடணும். வாஞ்சா கல்பத ரூபசிச்ச கிருபா சிந்துப்யோ ஏவச்ச பத்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே முடிக்கட்டுமா மாதாஜி? இல்ல, சரி முடிச்சிடும். ஓம் தசத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம 12ோऽध्यायः. ஹரே கிருஷ்ணா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. अस्मिन् परात्मन्यनुपात्मकल्पे त्वमेतमुत्थापितपात्मयोनिः अनन्तभूमा मम रोदराशिं निरुन्ति वातालय वास विष्णु. राधे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. As a business, you want to make your customers feel இதை special பாருங்க, இந்த with great வீடியோவையும் customer service. But managing support through email. Krishna dear devotees. இது நம்ம பிரசிடென்ட் நாமனேஷ் தாஸ் பிரபு. And where I'm standing at this place is the big gap. This is the place, the Raj Gopura or Katta Gopura will come. And both the sides we will have shops where we can distribute Bhagavad Gita in all the languages, all Shadam, various paraphernalia, chappal stand, all this will come at this place. Hare Krishna. Now we are approaching big this is called temple building, multi-story. We're reaching now, this is the Annadana hall. On top of that, the temple is a double story. This place, it's around 5,000 square feet just in front of the beach. And at the end that you see, it's east. At the end that you see, the beach is and from the left to right, Hare Krishna.
around 4,000 square feet. Two-story building. And there you see the lady from the water. No attached bathroom. And Hare Krishna, now where I'm standing on the same extension of the road. The huge place. You can have in the top 2 stories, you will have 16 rooms each, so 32 rooms and guest rooms are coming. Big rooms. So nice facilities coming there. And you have Govinda's restaurant, is one of the very famous chain of Govinda's restaurant. We have dormitories for students who stay with us. You can also stay there. Some students either studying or working or they stay in the and then we have a 2-story, 2 steam kitchen coming there, which can cook for 5,000 people. It's a very big centralized kitchen. We are going to have it. So all the cooking can be done in this place. And also at the ground floor, there will be a party. This is the update, and as the construction is picking up, we need your support so that we can finish this construction in a very short time. Hare Krishna. Krishna, dear devotees, I'm standing at the entrance of the project. Sorry. Hare Krishna. இதுதான் வந்து இப்போ நம்ம காமிச்சேன் இல்லையா, டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இஸ் கோயிங் ஆன். அதுக்கு டொனேஷன் அப்பீல் அதையும் காமிக்க சொல்லியிருக்காரு பிரபுஜி. ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் இஸ்கான் மங்களூரு கட்டிட்டு இருக்கிறது. அதுக்கு உங்களால் ஆனது இந்த மாதிரி தான் இப்போ ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் இப்படி இருந்தது. இப்போ அந்த ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லையா, அந்த இது அது ஃபைனல் இது வந்து ஃபினிஷிங் இப்படி தான் வரும். ஓகே, இந்த மாதிரி வரதுக்கு அதுக்கு வந்து ஒரு பிரிக்குக்கு 500 rupees, 2 bricks 3,000 rupees. சாரி, ஒரு பிரிக் 1,500, 2 bricks 3,000, 5 bricks 7,500, 10 bricks 15,000. இந்த ஆர்டரில் கொடுங்க. இல்லைனாக்க அவளுக்கு என்னென்ன சக்திக்கு என்னென்ன உண்டோ ஒரு டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாக்க அவ்வளோ புண்ணியம். 12th chapter பக்தி யோகா இன்னைக்கு முடிச்சிருக்கிறதுனால சொல்கிறேன். இந்த மாதிரி டொனேஷன் கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்காக கொடுங்க 5,000, 10 square feet 50,000 வரைக்கும் போகிறது. எப்படி வேணாலும் போடுவோம். லைஃப் பேட்டர்ன் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், இப்போ காமிச்சேன் அந்த ஸ்லைட் போட்டு. அந்த மாதிரி பண்ணலாம். சரியா? லைஃப் பேட்டருக்கு 35,555 கட்டணும். ஓகே, இந்த மாதிரி டெம்பிளுக்கு நம்மளால உதவியே படலாம். இன்னும் நிறைய இருக்குது, பெரிய பெரிய இதெல்லாம். இது என்ன பண்ணலாம், ஸ்பான்சரிங் ஆஃபர், யுவர் நேம் வந்து இந்த மாதிரி பணம் நிறையா கொடுத்தாக்க அந்த இதில் வால் ஆஃப் ஃபேமில் வந்து நம்ம பேரை வந்து பொறிச்சு வச்சுருப்பா. ஸோ ஃபார் எவர் இட் வில் பி தேர். அதனால் நிறையா பணம் கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம், அதையும் கொடுக்கலாம். ஓகே, ஸோ சேவா டொனேஷன் அமௌண்ட் எப்படின்னா மகா முக்கிய தர்மாதிகாரி அப்படின்னு ஒரு இது இருக்குது. அது 10 lakhs கொடுக்கலாம். முக்கிய தர்மாதிகாரி அதுக்கு 5 lakhs. தர்மாதிகாரி ஆகணும்னா 2 lakhs. தர்மகர்த்தா 1,08,000. Life membership 35,000. Sponsor for a square feet of construction 5,000. Sponsor for a brick 1,500. நித்திய சேவைக்கு 500 ரூபாய். 1 time monthly சேவா ஸ்டார்டிங் ஃப்ரம் 500. ஸோ எது நமக்கு பண்ணுறதுக்கு நமக்கு சௌகரியம் இருக்கோ அந்த பணத்தை கொடுக்கலாம். ஓகே,
இதை வந்து இந்த மாதிரி லிங்க் எல்லாம் உங்களுக்கு வேணும்னாக்க அந்த லிங்க்ல நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் போட சொல்கிறேன் மாதாஜியை, அதில் போட்டு போடலாம். என்ஆர்ஐ டிவோட்டிஸ் எல்லாமும் உங்களுக்கு எப்படி அனுப்பணுங்கிறதுக்கு namadas@gmail.com அதுக்கு இமெயிலில் எழுதினாக்க அவர் வந்து உங்களுக்கு எப்படி அனுப்பணும்னு சொல்லி கொடுப்பார். ஓகே, ஒன் டைம் சேவா ஃபார் ராதாகிருஷ்ணன் கோயில் சாப்பாடுக்கெல்லாம் கூட நம்ம கொடுக்கலாம். 500, 1000, 2000, 5000, 10,000லாம் இருக்குது. புஷ்ப அலங்காருக்கு 10,000 கொடுக்கலாம், ஒரு மாதத்துக்கு வச்சுக்கோங்க வந்து. அப்புறம் ஷீரா நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு 5000 வச்சுக்கோன்னு கொடுக்கலாம். தூப சேவாக்கு 2000, சர்வ சேவா மொத்தமாகவே ஒரு 1000 ரூபாய், ஏதோ ஒன்றுக்கு வேணாலும் வச்சுக்கோங்க, வெறும் ஒரு 1000 ரூபாய். எது நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த பணத்தை, அதாவது கன்வீனியன்ட்னா என்ன, நமக்கு எது வசதியாக நம்மளால பண்ண முடியுமோ அந்த பணத்தை கொடுக்கலாம். ஸோ இதை அவள் வாழ்க்கையானதை நம்மளால நடந்த குடும்பம், அதை தயவு செய்து